ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் நர்சஸ் கேலரி. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு அதிகப்படியான சளி இருக்குது, இருமல் இருக்குது, ரொம்ப சளி பிடிச்சிட்ருக்கு, அவங்க மூச்சு விடும்போது சத்தம் கேட்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது வீட்டிலேயே எப்படி இது சுலபமாக சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த சீசனில் இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். காமனாக இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா மைல்டான கோல்டு, காஃப், ஃபீவர் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வர செய்யும். ஏன்னா மழை சீசனாக இருக்கிறதால இது ஒரு மைல்டான ஃபீவர் இல்லை மைல்டான காஃப், கோல்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஹோம் ரெமெடிஸ் பண்ணோம் அப்படின்னா வீட்டிலே இது நம்ம சரி பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம மெயினாக யூஸ் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா கற்பூரம் தான். நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் தான். இந்த கற்பூரத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது இன்ஃபெக்ஷனுக்காக இன்ஸாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கற்பூரம் வீடுகளில் நம்ம பயன்படுத்தும் போது இது ஒரு சூப்பரான பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சூப்பரான கிருமி நாசினியாகவும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வச்சு தான் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இது 6 மாதத்துக்கு மேலே இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை கற்பூரம் உடைச்சிட்டு அதை இதில் சேர்த்துருக்கேன். 6 மாதத்துலேருந்து 1 வயசு குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா இதில் அரை கற்பூரம் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் அடுப்பு வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த கற்பூரம் மெல்ட் ஆகிற வரைக்கும் மட்டுமே இந்த எண்ணெய் நம்ம நல்லா சூடு பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம சூடு பண்ண தேவையில்ல. அதே மாதிரி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இன்கேஸ் குழந்தைங்க 1 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா இதில் ஒரே ஒரு மிளகு, ஒரே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. அதோட ஃப்ளேவர் எல்லாம் இதில் இறங்கணும். ரொம்ப கருகி போயிடக்கூடாது. லைட்டாக அது வெந்து வரணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அரை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இந்த கற்பூரம் மெல்ட் ஆகிற டைம் வரைக்கும் மட்டுமே அதையும் சூடு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கற்பூரம் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இது வேற ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டு இது அப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்குன்றதெல்லாம் நான் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். கை பொறுக்கிற அளவுக்கு, அதாவது கை வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சூடு தாங்குற அளவுக்கு இருக்கணும். அதாவது லைட்டாக வெதுப்பாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட த்ரோட்டில் அப்புறம் நெஞ்சு பகுதியெலாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா ஆவி பறக்க தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா ஒரு 2 நாள் தொடர்ந்து இது யூஸ் பண்ணும்போது அழகாக சளியெல்லாம் சூப்பராக சரியாயிடும் குழந்தைங்களுக்கு. இதில் இருக்கக்கூடிய வேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சளி கரைஞ்சி வெளியேறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிம்பிளான ஹோம் ரெமெடிஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சீசனில் கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல் வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.